Hello friends, I am Saranya. இன்னைக்கு நம்ம பார்க்க போற 6th standard maths chapter 1 exercise 1.4 9th sum. The number 9785764 is round off to the nearest lakhs as dash ன்னு சொல்றாங்க. இந்த நம்பர்ஸ் என்ன பண்ணனும்? round off பண்ணனும். nearest எதுல பண்ணிக்கணும்? lakhsல பண்ணனும். ஓகேவா? so 9785764. so ones, tens, 100, 1000, 10,000, lakh. So lakhல பண்ண என்ன வரும்? next value இங்க மார்க் பண்ணிட்டு next value பார்க்கணும். next value என்ன இருக்கணும்? 5 more than 5. இங்க என்ன இருக்கு? 8 இருக்கு. 8 வந்து more than 5 தானே? அப்ப என்ன பண்ணணும்? இங்க 1 ஆட் பண்ணணும். 1 ஆட் பண்ணா 7 plus 1 என்ன வரும்? 8. அப்ப ஆன்சர் என்ன வரும்? இங்க 9 8 7 வந்து என்ன ஆயிடும்? 8 ஆயிடும். மத்த பிளேஸ் என்ன பண்ணணும்? zeros சேஞ்ச் பண்ணணும். 0 0 0 0 0. clear? so இப்போ இந்த values வந்துருச்சு. so 98000000. okay, so the answer is என்னதுங்க? A 98000005 zeros. clear? so mostly sum கொடுத்தா நீங்க வந்து சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. clear? next 10th sum. The estimated difference of 167826 and 2765 round off to the nearest 1000 dash. என்ன சொல்றாங்க? இங்க estimated difference என்னன்னா subtract பண்ணனும். so இந்த ரெண்டு வேல்யூஸ்க்கும் subtract பண்ணிட்டு வர ஆன்சர் என்ன பண்ணனும்? round off பண்ணனும். round off பண்ணி இது எதுல வருதுன்னு கண்டுபிடிக்கணும். பண்ணலாமா? 167826 எழுதிட்டேனா? 2765 எழுதிட்டேனா? subtract பண்ணனும். 6 minus 5 1. இங்க 2 6 போகாது. borrow பண்ணா 12. இங்க என்ன ஆயிடும்? 7. so 12 minus 6 என்ன வரும்? 6. இங்க 7. 7 minus 7 0. இங்க ஆல்ரெடி क्वेश्चनல 7 தானே இருக்கு. 7 minus 2 5. இங்க 6 இங்க 1. அப்ப ஆன்சர் எனக்கு என்ன வந்தது? 165061. இங்க எதுல ரவுண்ட் ஆஃப் பண்ண சொல்லிருக்காங்க? நியரஸ்ட் 1000. 1000னா ones, tens, hundred, 1000. எங்க வருது? 5ல வருது. so 5க்கு next value பாத்தீங்க more than 5 இருக்கா? இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. 165 அப்படியே எழுதிட்டு மத்த பிளேஸ் எல்லாம் என்ன ஆக்கிடணும்? 0 சேஞ்ச் பண்ணிடணும். the answer is 165000. so எங்க வந்தது அந்த ஆன்சர்? ஆப்ஷன் B 165000. clear? thank you.